கைஸ் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் எண்டில் 2 பேர்ட்ஸ் வந்து சேல்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் வாங்கணும்னு ஆசை இருந்தால் மறக்காம என்ன இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட மெயின் கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா vlogging தான். பட் நான் எதோ எங்கிட்ட போய் இப்போ நம்ம சேனல் பெட் ரிலேட்டடாக ஃபுல்லாக மாறிடுச்சு. இந்த சூழ்நிலையில் இப்போ நான் என்ன வீடியோ போட்டாலும் எந்த வீடியோ வியூஸும் போக மாட்டேது. அடுத்த அடியாக யூடியூப்க்கு யூஸ் பண்ணுற ஃபோன் வேறு டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ என் கையில் சுத்தமாக பணம் இல்லாத காரணத்தினால இருக்க பேர்ட்ஸ் எல்லாமே நான் பாதியாக குறைக்க போகிறேன். அதனால தான் நான் இந்த சேல் வீடியோவை போட்டிருக்கேன். பேர்ட் மட்டும் இல்லாமல் கேஜஸ் ப்ளஸ் ப்ரீடிங் பாக்ஸஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தயவு செஞ்சு இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.